எப்போவுமே வெக்கேஷன் அப்படின்னா நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு டூர் மாதிரி போயிட்டு வரது வழக்கமாக வச்சு வந்துட்டு இருப்போம். அந்த வகையில் தான் விஜய் டிவி செலிபிரிட்டிஸாக இருக்கக்கூடிய மணிமேகலை அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் ஹுசைன் இவங்க 2 பேருமே அவங்களோட நேட்டிவ்க்கு போயிருக்காங்க. கடந்த ஒரு 2 மாதத்தை நல்லா சூப்பராகவே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களோட ஒரு போஸ்ட் மூலயமா அந்த இடத்த அவங்களோட நேட்டிவ் பிளேஸை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களோட ஃபேன்ஸ்க்கு கன்வே பண்ணியிருக்காங்க. மணிமேகலை அவங்கள பொறுத்த வரைக்கும் குக் வித் கோமாளி ஷோவில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க ரசிகர் மத்தியில் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் குறிப்பாக எப்போவுமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மணிமேகலை அப்பப்போ அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சில போஸ்ட்டை எமோஷனாக போடுவாங்க, இல்லை ஃபேன்ஸ் கிட்ட லைவ் இன்ட்ராக்ஷன் பண்ணி அவங்க கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ அவங்க வெக்கேஷன் போயிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி இப்போ நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த போஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில் இப்போ சின்ன திரைக்கான ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிட்டதால அவங்களுக்கும் ஒர்க் வந்திருக்குமா என்னன்னு தெரியல. அதனால தான் அவங்களோட ஃபேவரட் பிளேஸை விட்டு கிளம்புறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு வருத்தமான செய்தியை ஒரு பெரிய போஸ்ட் மூலயமா அவங்களோட ஃபேன்ஸ்க்கு கன்வே பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 மாதமாக நடந்துகிட்டு இருந்த ஒரு ஃபன் டைமு அட்ராசிட்டி இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியும், அவங்க ஒரு சில பேரை மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக நான் இவங்களெல்லாம் மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியும், விட்டு போக மனசே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த வில்லேஜில் எடுக்கப்பட்ட எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து கைவசம் இருக்குது. நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு அது சம்மந்தமான வில்லேஜ் சீரியஸான வீடியோஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் சின்ன கேப் கிடச்சா கூட நானும் ஹுசைனும் ஓடி வந்துடுறோம், அது வரைக்கும் வில்லேஜை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்களை எமோஷனலாகவும் ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. இவங்களோட இந்த போஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறமா ரசிகர்கள் நிறைய பேர் கவலைப்படாதீங்க மணியக்கா, கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் வெக்கேஷன் போயிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும், அது வரைக்கும் எங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரியும் ஆதரவாக கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் 4 நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டது மூலயமா மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆனவர் தான் சோம் ஷெகர். இவர் வந்து எம்எம்ஏன்னு சொல்லக்கூடிய மிக்சடு மார்ஷல் ஆர்ட்ஸ் குத்துச்சண்டை வீரர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது கூடவே ஆல்பம் பாடல்கள், குறும்படங்கள், விளம்பரங்கள்னு சொல்லி நடிச்சு வந்துட்டு இருக்காரு. தனக்கு சினிமா நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறதாவும், ஆனால் தனக்கு சரியான வாய்ப்புகள் அமையலை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. விளம்பர படங்கள் அப்புறம் சில படம் நடிச்சு வந்துருக்கக்கூடிய சோம் அப்பப்போ பிக் பாஸ் சீசன் 4 கலந்துட்ட போட்டியாளரோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ எடுக்கக்கூடிய சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸையும் அவரோட சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் சோம் ஷெகர் இப்போ ரீசெண்டாக அவரோட பிக் பாஸ் நண்பராக இருக்கக்கூடிய ரியோ வீட்டுக்கு போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இவங்க 2 பேருமே ஒன்றா உட்காந்து வீடியோ கேம் விளையாடுற மாதிரி ஒரு ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்கக்கூடிய ரியோவோட மனைவி ஸ்ருதி கேப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னோட தொலைக்காட்சி நேரத்தை அவங்க 2 பேருமே ஹைஜாக் பண்ணிட்டாங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு மன்னிப்பு கேட்குற விதமாக சோம் ஷெகர் ஹஹான் ஸ்மைலி போட்டு மன்னிக்கவும் அப்படிங்கிற மாதிரியும் அவரோட வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காராம். இது பார்க்கறது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கு. இது வரைக்கும் கனெக்டிங் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.